To teach is to live. இது நம்ம channel. Hello children. We have learned pronunciation drill A sounds today. A sounds மட்டும் இல்லாம pa sound படிச்சோம், cha sounds படிச்சோம், na sounds படிச்சோம். இல்லையா? So now it's assignment time for you. Identify the starting sounds. இப்போ நான் சில வேர்ட்ஸை ரீட் பண்ணுவேன். ரீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 2 to 3 செகண்ட்ஸ் கொடுப்பேன். அதுக்குள்ளே நீங்கள் இது என்ன சவுண்டில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சு சொல்ல போகிறீங்க. நம்ம ஏற்கனவே இன்றைக்கி 4 சவுண்ட் பார்த்துருக்கோம். ஆஸ் சவுண்ட், ப, ந, ட, இல்லையா? அ, ப, ந, ட. இப்போ இதில் ஸ்டார்டிங் சவுண்ட் என்னன்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண போகிறீங்க. நெக்லஸ், necklace. Good. Na sound adu. Alphabets, alphabets. Good. A sound. Temple, temple. Ta sound. Good. Pants, pants. Pa sound. So இப்போ ஐடென்டிஃபை பண்ண தெரியுதா? இப்போ இன்னொரு 4 சவுண்ட் நான் கொடுப்பேன். அதுக்கான சவுண்ட்ஸை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. ஆக்டர், ஆக்டர். நாய்ஸ், நாய்ஸ். பெப்பர், பெப்பர். 10, 10. Okay. We have learned identifying the starting sounds இல்லையா? a, pa, na, ta. 4 சவுண்ட்ஸும் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். Now it's copying time. Just read these words and copy it. இப்போ ஃபர்ஸ்ட் வேர்டை எப்படி ரீட் பண்ணுவோம்? a, na, ta, ant இல்லையா? So ta, a, pa, tap. a, na, an. a, ta, at. na, a, pa, nap. So இது எல்லாத்தையும் once read பண்ணி try பண்ணிட்டு அதுக்கப்புறமா copy it in your notebook. Okay children? So we shall be meeting next week with a new syllabus. Bye.